வெல்கம் டு லயன் டூல் ஸ்மார்ட். ரேலி வில்ஃபில் இன்னைக்கு நமக்கு புது டூல் வந்து அரைவ் ஆயிருக்கு. ஸோ 2 டூல் வந்து பார்த்தீங்கன்னா ரேலி வில்ஃபில் வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ரேலி வில்ஃபோடைய மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் மிஸ்டர் ஜெயராமன் இருக்காரு. இந்த ப்ராடக்ட் பற்றி என்னென்னலாம் சொல்கிறாருன்னு சொல்லி அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் நம்ம கேட்டுட்டு இந்த ப்ராடக்ட் நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க அவர்கிட்ட கேட்கலாம். ஸோ நம்ம ரேலி வில்ஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து 2 டூல் வந்து நியூ அரைவல் வந்து கார்ட்லெஸ் டூல்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று வந்து 12 வோல்ட் கார்ட்லெஸ் ட்ரில் டிரைவ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா 21 வோல்ட் கார்ட்லெஸ் ட்ரில் டிரைவ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது ஸ்பெக்குன்னு பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 12 வோல்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டியூப்லர் பேட்டரி 2 பேட்டரி வந்துடும், 12 வோல்ட் அண்டு லித்தியம் பேட்டரி. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 10 mm ட்ரில் செக் இதுல இருக்கிறது பாத்தீங்கன்னா 10 mm கெப்பாசிட்டி, ட்ரில் செக் பாத்தீங்கன்னா 10 mm வந்துடும். ஸோ இதோட டார்க் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா 25 நியூட்டன் மீட்டர் டார்க் இது. சரிங்களா? ஸோ இதுல ஸ்பீட் பாத்தீங்கன்னா 2 லெவல் ஸ்பீடு வரும், 25 நியூட்டன் மீட்டர் டார்க். அதோட அட்ஜஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா டார்க் செட்டிங் 18+1, அதாவது 18 லெவல் வந்து டார்க் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பிளஸ் 1 வந்து பாத்தீங்கன்னா ட்ரில்லிங் ஆப்ஷன்ஸோட வந்து வர்றதுனால நமக்கு வந்து 18+1 மாதிரி வரும். ஸோ இதுல வர்ற 2 பேட்டரி வந்து பாத்தீங்கன்னா 2மே டியூப்லர் பேட்டரி வரும். ஸோ இதுதான் நமக்கு வந்து 12 வோல்ட் கார்ட்லெஸ் ட்ரில் டிரைவ் இது. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 பேட்டரி வந்துடும், 2 டியூப்லர் பேட்டரி வந்துடும், டூல் ப்ளஸ் சார்ஜர், இந்த கிட்டு அப்படியே வந்துடும் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன டார்க் செட்டிங் பார்த்தீங்கன்னா ஸோ 1 to 18 லெவல் வந்து நம்ம டார்க் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நம்ம டார்க் வந்து அதுவா வந்து செட்டப் ஆயிரும். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து அதாவது சீட் மெட்டல்ல சின்ன சின்ன வுட்ல ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ட்ரில் பண்றோம் அப்படின்னா ஸோ நம்ம வந்து ட்ரில்லிங் ஆப்ஷன்ஸ் வச்சு, ஸோ இதுதான் ட்ரில்லிங் ஆப்ஷன்ஸ், இந்த ட்ரில்லிங் ஆப்ஷன்ஸ்ல வச்சு நம்ம வந்து ட்ரில் பண்ணிக்கலாம். ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து இதுல பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இது ஸ்பீடு 1. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீட் 2ல வந்து உங்களுக்கு வந்து ஆப்ரேட் ஆகுது. ஸோ இதுல உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் ஃபார்வர்ட்ல இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு 12 வோல்ட் லித்தியம் அயன் பேட்டரி. உங்களுக்கு இது வந்து டியூப்லர் பேட்டரி வந்துடும். ஸோ 2 பேட்டரி வந்துடும், ஒரு சார்ஜர் வந்துடும். இது வந்து ரேலி வில்ஃபோட 12 வோல்ட் கார்ட்லெஸ் ட்ரில் டிரைவ் நியூ அரைவல் டூல். ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா 21 வோல்ட். ஸோ இந்த டூல் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து டியூப்லர் பேட்டரி வரும், இதில் வந்து ரெகுலர் பேட்டரி வரும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 10 mm கெப்பாசிட்டி தான், ட்ரில்லிங் கெப்பாசிட்டி 10 mm இதில். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து 25, அதாவது 12 வோல்ட்டில் வந்து 25 நியூட்டன் மீட்டர் தான் மேக்ஸிமம் டார்க்கு, இதில் வந்து 30 நியூட்டன் மீட்டர் மேக்ஸிமம் டார்க்கு. ஸோ இதுலேயும் 2 பேட்டரி, ஒரு டூல், ஒரு சார்ஜர் இதுலேயும் வந்துடும். ஸோ இப்போ வந்து நான் டூலை வந்து அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன், பாருங்க. ஸோ இதுதான் வந்து 21 வோல்ட் கார்ட்லெஸ் இம்பாக்ட் ட்ரில் டிரைவ் இதுதான். ஸோ இது 2 வந்து பேட்டரி, ஒரு சார்ஜர், 2 நார்மல் ரெகுலர் பேட்டரி கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு சார்ஜர், ஒரு டூல் இது கொடுத்துருவாங்க. ஸோ சேம் லைக் இதுலேயே அதே மாதிரி தான். ஸோ டார்க் லெவல் பார்த்தீங்கன்னா 18 கொடுத்துருக்காங்க. டார்க்கோட லெவல் வந்து 18 கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து சீட் மெட்டல், வுட்டு, சின்ன சின்ன இதில் வந்து உங்களுக்கு வந்து ட்ரில் பண்ணணும் அப்படின்னா ட்ரில்லிங் ஆப்ஷன்ஸ் இதில் இருக்கு. அதாவது இந்த ட்ரில்லிங் ஆப்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா சின்ன சின்ன மைன்யூட்டா அந்த சீட் மெட்டல்ஸ் இந்த மாதிரி இதில் வந்து ட்ரில் பண்ணிக்கலாம். இது மேக்ஸிமம் எதில் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்க்ரூ அடிக்கிறது, ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணுறது, ரிமூவ் பண்ணுறது, ரூஃபிங் ஸ்க்ரூ பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன்ஸுக்காக இது வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ஸோ இது வந்து டார்க் 1லேருந்து இருக்கு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்பீட் லெவல் வந்து 2 கொடுத்துருவாங்க. ஸோ இது 1 அண்டு இது வந்து 2. ஸோ அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ரிவர்ஸ் ஃபார்வர்டு இதுலேயே இருக்கு. ஸோ இது வந்து ஸ்பீட் 1, இது வந்து ஸ்பீட் 2. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து டார்க் வந்து எக்ஸ்ட்ரா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 12 நியூட்டன் மீட்டர் டார்க்கில் வந்து நான் வச்சு அடிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து வேரியேஷன் டிஃபர் வந்து ஆகும். இப்போ ட்ரில்லிங் ஆப்ஷன்ஸில் வச்சு நான் வந்து ஆப்ரேட் பண்ணுறேன். ஸோ இதில் ரிவர்ஸ் ஃபார்வர்டு ரெண்டுமே வந்துடும். இது 10 mm கெப்பாசிட்டி சக். இது பேட்டரி இதுக்கும் அதுக்கும் 12 வோல்ட்டுக்கும் 21 வோல்ட்டுக்கும் என்ன ஒரு டிஃபரன்ஸ் அப்படின்னா, ஸோ இதுல வந்து டியூப்லர் பேட்டரி 12 வோல்ட்ல வந்து டியூப்லர் பேட்டரி கொடுத்துருவாங்க, 25 நியூட்டன் மீட்டர் தான் வரும். ஸோ இது வந்து 21 வோல்ட் பேட்டரி வந்து ரெகுலர் பேட்டரி கொடுத்துருவாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா 30 நியூட்டன் மீட்டர் வந்து டார்க் வந்து இதுல வந்து செட் பண்ணிக்கலாம். அதுல வந்து 21 வோல்ட்ல வந்து உங்களுக்கு வந்து பேட்டரியோட லெவலிங் நீங்க பாத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து கொடுத்துருவாங்க. பேட்டரி சார்ஜ் லெவலிங் வந்து நீங்க இதுல பாத்துக்கலாம். ஸோ எவ்வளவு சார்ஜ் இருக்கு என்னதுன்னு அதுவே வந்து டிஸ்பிளே காமிச்சிரும் உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து அந்த நியூ அரைவலோட டீடைல்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ 12 வோல்ட் அண்ட் 21 வோல்ட் ரெண்டுமே நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஆத்தரைஸ்டு டீலர் வந்து லைன் டூல்ஸ் வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து 12 வோல்ட் பாத்தீங்கன்னா எம்ஆர்பி அப்படின்னு எடுத்தீங்கன்னா 3890, அரௌண்ட் 4000. ஸோ அந்த ரேஞ்சில் வரும். ஸோ இப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 2650 வந்து ப்ரைசிங் வரும். ஸோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா தீபாவளி ஆஃபரா வந்து 10% வந்து டிஸ்கவுண்ட் போட்டு நவம்பர் 20th வரையும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க இந்த ஆஃபர் வந்து. ஸோ சேம் லைக் அதே மாதிரி தான் இந்த 21 வோல்ட்டும் எம்ஆர்பி ரேட்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4500 வரும். ஸோ அது வந்து இந்த தீபாவளி ஆஃபர்னால 10% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன ப்ரைசிங் அப்படின்னா 3850 வரும். ஸோ அதுல இருந்து 10% டிஸ்கவுண்ட் வரும். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா அந்த நவம்பர் 20th வரையும் அந்த ஆஃபர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ வாரண்டி பாத்தீங்கன்னா இது வந்து ரெண்டுமே மோட்டர் வாரண்டி இருக்கு, 6 month மோட்டார் வாரண்டி வரும். சார்ஜிங் டைமிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12 வோல்ட்டும் சரி 21 வோல்ட்டும் சரி, கொஞ்சம் அந்த ஹெவி ஒர்க் ட்ரில் பண்ற மாதிரி அந்த மாதிரி ஹெவி ஒர்க் இருந்தது அப்படின்னா 30 to 45 minutes வந்து உங்களுக்கு வந்து சார்ஜிங் பேட்டரியோட சார்ஜிங் கெப்பாசிட்டி நிற்கும். ஸோ இதே நீங்க ஸ்க்ரூ மட்டும் பண்றீங்க அப்படின்னா நியர்பை 1 மணி நேரத்துல இருந்து 1.25 மணி நேரம் வரையும் உங்களுக்கு வந்து சார்ஜிங் நிற்கும். சார்ஜிங்கோட சைக்கிள் எடுத்தீங்கன்னா ஒரு பேட்டரிக்கு வந்து 360 டைம்ஸ் வந்து சார்ஜிங் சைக்கிள் வரும். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு வந்து ராலிவுல்ஃபோட நியூ அரைவல் டூல்ஸ். இது போக வந்து இன்னும் டூல்ஸ் வந்து ரேஞ்சஸ் வந்து நிறைய கொண்டு வர்றாங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு பண்றோம். ஸோ நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, கஸ்டமர்ஸ் ஆன நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ தேங்க்யூ.